நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவ் பர்சனாலிட்டியா, உணர்ச்சி மிக்கவரா? வேலை பாரம், குடும்ப பாரம், பிள்ளை வளர்ப்பில் பாரம் என்று எல்லாம் ஒன்று சேர்ந்து டிப்ரெஷனுக்கே, மன அழுத்தத்துக்கே உங்களை கொண்டு போகிறதா? முறிந்த உறவுகளினாலும் உறவுகளில் உள்ள விரிசல்களினாலும் மனநோயே வந்துவிடும் போல இருக்கிறதா? மனிதனின் இயல்பை வெவ்வேறு கோணங்களில் ஆராய்ந்து படித்து தேறி வருகிற நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான நடைமுறை பாடங்களை இன்று நமக்கு தேவன் கற்றுத்தர விரும்புகிறார். இந்த தொடர் மனிதனின் இயல்பு பற்றின இந்த தொடரின் மிகவும் இன்றியமையாத பாடமாக இன்றைய பாடம் நமக்கு அமைகிறது. இன்றைய பாடத்தின் தலைப்பு மைண்ட் அண்ட் சைக்காலஜி, மனமும் உளவியலும். சைக்காலஜி அப்படின்னு சொன்னால் இட் இஸ் a சயின்ஸ் ஆஃப் மைண்ட் அண்ட் பிஹேவியர்னு சொல்லுவாங்க. மனமும் மனம் சார்ந்த நடத்தையையும் பற்றின மெய்யான அறிவியல். மனம், அவர் சாயலில் மனிதனுடைய மனதிற்கு உரு கொடுத்தவர் நம்மளுடைய சிருஷ்டிகர். அப்படிப்பட்ட அந்த மனம் மாறாத மனிதனின் இயல்பு சீரழிவின் ஆழத்தில் எவ்வளவாய் மூழ்கி கிடக்கிறது அப்படின்றத இயேசுவின் பாதத்தில் நம்ம போகிறப்ப நம்ம இயல்பையும் நம்மளுடைய மனதின் சீரழிவையும் உணர்ந்து கொள்ள முடியும். நம்முடைய நிதர்சனமான இந்த இயல்பும் இந்த மனதின் செயல்பாட்டையும் புரிந்து கொள்வதன் மூலம் நம்மளுடைய மெய்யான, அதாவது மனிதனுடைய மெய்யான மதிப்பை அறிந்து கொண்டு ரட்சிப்பின் பாதையிலே நடப்பதற்கு மிகவும் அவசியமாக அமைகிறது. ஏன்னா நம்ம ஒவ்வொருவரும், மனிதனாகிய ஒவ்வொருவரும் மனரீதியான போராட்டம் ஒன்றில் ஒவ்வொரு நொடியும் ஈடுபட்டே இருக்கிறோம். அந்த மனரீதியான போராட்டத்தும் நிமித்தமாக மனமே நம்மளுடைய தெரிந்தெடுக்கும் உரிமையை நிர்ணயமும் செய்கிறது. இப்படிப்பட்ட நன்மை பயக்கக்கூடிய இந்த நிலையை, அதாவது மனதை சரியான வகையில் நடத்தி சென்று ரட்சிப்பின் பாதையிலே செல்லுகிற இந்த நிலையை நாம் அடையாத வண்ணம் சாத்தான் போலியான அறிவியலையும் மனம் சார்ந்த போலியான உளவியலையும் உண்டு பண்ணி மனிதர்களுக்கு மனநோயாளிகள் என்று முத்திரை குத்தி பெயர் சூட்டி ரட்சிப்பை இழக்க செய்கிறான். உண்மை என்னவென்றால் ஒவ்வொரு மனம் சார்ந்த நோயும் பாவத்தை போலவே சாத்தானிடத்திலிருந்து தான் பிறக்கிறது, உருவும் எடுக்கிறது. ஆனா இன்று அவை அனைத்துமே அறிவியல் என்ற போர்வையால் போர்த்தப்பட்டு மருத்துவ மொழியில் சித்தரிக்கப்பட்டு இனம் கண்டு கொள்ள முடியாத அளவுக்கு ஏமாற்று வேலைதான் நடைபெற்று வருகிறது சாத்தானினால. சாத்தான் பிறப்பிடம் என்றால் பாவ நோய் போல மனநோயும் அவனிடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது லிட்டில் பை லிட்டில், படிப்படியாக தான் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. மனநோய்க்கு வழி நடத்தும் சாத்தானின் நயவஞ்சக படிகளை பார்ப்போம். எந்த படியில் நாம் சிக்கி கிடக்கிறோம் என்று இனம் கண்டு கொள்வோமா? முதல் படி, ஜெப நிலையை புறக்கணித்து சுயபலத்தில் சார்ந்து சுய சிந்தனையில் சோதனைக்கு கதவை திறக்கும் படி 1. ஜெபம் இல்லை என்றால் தொடர்ந்து நடக்கும் மனப்போராட்டத்தில் நமக்கு ஜெயம் இல்லவே இல்லை. சர்ச்சைக்குரிய மனோபாவத்திற்கும் உணவுகளுக்கும் மனதை திசை திருப்பி புலன்களை எல்லாவற்றையும் குழப்பத்தில் தள்ளிவிட்டு சரியான சிந்தனைகளின் பாதையில் தேவன் மனுஷனுக்கு அமைத்து வைத்துள்ள அடையாளங்களையும் வழிகாட்டிகளையும் தவறாக மாற்றி அமைப்பது தான் சாத்தானுடைய 2வது படியாக இருக்கிறது, அதாவது திசை தவற செய்வது. ஜெபநிலை நம்மில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா? முதல் படியில் சிக்கி இருக்கிறோமா? நம்மளுடைய புலன்கள் குழப்பத்தில் ஆழ நிரம்பி உள்ளதா? படி 2இல் சிக்கி உள்ளமா? 3வதான படி, ஒவ்வொரு ஆத்மாவையும் அதைரியப்படுத்துகிறது. அலட்சியம் என்னும் பனிப்பாறையில் கட்ட முடியாத பட்சத்தில் வெறித்தனம் என்னும் அக்கினியின் கடலில் தள்ளும்படி செய்கிறான். இந்த படி சாத்தானின் பயங்கரமான நகர்வாக அமைகிறது. தன்னிறைவான பழக்க வழக்கங்களையும் குணங்களையும் உண்டு பண்ணிவிட்டு போகிறது. அதைரியம், அலட்சியம், வெறி. 4வதாக, மனதில் ஆரம்பிக்கிற இந்த வெறித்தனம் என்ற கிளர்ச்சி தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராத பட்சத்தில் அணைக்க முடியாத காட்டுத்தீயை போல பரவி மனநலம் மட்டுமல்லங்க, சரீர நலத்தையும் சேர்த்து பாதிக்க செய்கிறது.
மனசோர்வுள்ள உணர்வுகள் சரீர நோய்களை பிறப்பிக்கிறதாம். இந்த நிலையில் சாத்தானுடைய கையில் நம்மளுடைய மனமும் சரீரமும் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக ஐந்தாவதாக அவனது கொடுமை மிக்க தந்திரங்கள் இந்த நோய்களை போலி தீர்வுகளுக்கு காண்பித்து நயவஞ்சித்து போதை போன்ற கீழ்த்தரமான நிலைக்குள் மனித குலத்தை தள்ளிவிடுகிறது. ஹிப்னாட்டிசம், அதாவது தன்வயப்படுத்தும் வசீகர சாஸ்திரத்தின் மூலம் போலியான உளவியலை உலகின் நியமித்து விட்டு விடுகிறான் சாத்தான். படிப்படியாக இந்த நிலைக்கு தங்களை சாத்தானிடம் ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு நபரின் மனதை போலியான மருத்துவரின் மூலமாக நேரடியாக, அதாவது ஹிப்னாட்டிசம் மூலம் கட்டுப்படுத்த முற்படுகிறான் சாத்தான். இது எவ்வளவு பெரிய போலியான சதித்திட்டம் பார்த்தீங்களா? ஜெப நிலையை புறக்கணித்த நிலையிலிருந்து ஹிப்னோட்டிசம் வரை சென்ற நபருக்கு தெய்வீகமும் மனித முயற்சியும் ஒன்று சேர்ந்த நிலை மிகவும் அவசியம். பல்லாயிரம் ஆண்டுகளாக மனிதனின் இயல்பையும் மனிதனை பற்றிய ஆராய்ச்சியும் செய்து பட்டம் பெற்று கொண்டிருக்கிற சாத்தானுக்கு மனதின் ஒவ்வொரு பண்புகளும் நன்கு தெரிந்திருக்கிறது. மைண்ட் இஸ் த கார்டன், ரிலிஜன் இஸ் த ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. படுத்தப்பட்ட ஒரு தோட்டம்தான் மனம், அதில் மார்க்கம் என்பதுதான் கனிகள். இந்த மனநோய்க்கு தீர்வுதான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மார்க்கமே, கிறிஸ்துவின் மார்க்கமே இதற்கு பயனுள்ள பரிகாரமாக அமைகிறது. நற்கிரியைகளை செய்யும் நல்ல மனசாட்சியே இந்த மனநோய்க்கு சிறந்த ஔஷதமாக அமைகிறது. அது மட்டுமல்ல, காஸ்பல் இஸ் த கியூர் ஃபார் சின் ஆரிஜினேட்டட் மெலடிஸ், அதாவது பாவத்தின் வழியாக வந்த இந்த சூழ்நிலைகளுக்கு சுவிசேஷமே குணமாக்குதலாக அமைகிறது. பலம் தரும் கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேதமே. காக்கப்படாத சிந்தனைகளுக்கும் மனதிற்கும் வேதத்தின் ஞானமே விஷத்தை முறிக்கும் மாற்று மருந்தாக அமைகிறது. உணர்ச்சிகளை நாம் மேற்கொண்டு மற்றவர்களை பற்றின மனக்குறைகளை நீக்கி மனக்கிளர்ச்சிக்கு இடம் கொடாமல் அல்லி பூவை போல சுற்றும் சூழல் மாசுடையதாய் இருந்த போதிலும் மனம் மலர்ந்து குணப்படும் அனுபவம் நமக்குள்ளும் நேரிடும். ஜெபம், ஆரோக்கிய பிரமாணம், தேவையான அளவு தொழில் சார்ந்த சிகிச்சை, மனதை பயிற்றுவிப்பது, இவைகளெல்லாம் குணமடைய செய்யும் நம்மை. எதிர்மறையான நினைவுகள் நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை திளைக்க செய்ய வேண்டும். கல்வாரி சிலுவையின் நிழலில் இருப்பதை விட சிலுவையின் வெளிச்சத்தில் வாழ முற்பட வேண்டும். இன்னும் அதிகமான ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸ் மைண்ட் கேரக்டர் பர்சனாலிட்டி என்ற புஸ்தகத்திலிருந்து வாசிக்கக்கூடும். மெய்யான தேவ சித்தத்தை அறிந்திருக்கிற நாம் மனதினை சரியாக பயிற்றுவிப்போம். இரட்சிப்பின் பாத்திரத்தை ஏற்று அவரை தொழுது கொள்வோம். ஆமென்.